இந்த பிரபஞ்சத்தில் நம்ம எல்லாருக்குமே ஒரு தேடல் இருக்குங்க. அந்த தேடலில் தான் ஒரு வாழ்க்கையும் இருக்கும். அப்படி ஒரு வாழ்க்கையை தான் நம்ம எல்லாரும் வாழ்கிறோம். நம்மளுடைய சந்தோஷத்தை சொல்ல ஒரு உறவு வேணும். நம்மளுடைய அன்பை காட்ட ஒரு உறவு வேணும். இது எல்லாத்தையும் மீறி நம்ம காதலை சொல்ல ஒரு உறவு வேணும். நம்ம பாசம், அன்பு, நம்மளுடைய வாழ்கிற வாழ்க்கைக்கு ஒரு சொந்தம், இப்படி எவ்வளவோ சொல்லிட்டு போகலாம். அதையெல்லாம் மீறி நம் காதலை சொல்கிறதுக்கு நம்மளுக்கு ஒரு உறவு வேணும். அந்த உறவோடு தான் ஒவ்வொருத்தரும் தன் தேடலை ஒரு காதலாக நினச்சி ஒவ்வொரு வாழ்க்கையும் வாழ்கிறோம். ஏதோ ஒரு சூழ்நிலையில் அந்த காதலை நம்மளுக்குள்ளேயே அது உண்மைன்னு நம்பி நம்ம வாழ்கிறோம். ஆனால் அந்த காதலை புரிஞ்சுக்கிட்டு நம்மளை விட இன்னொரு வாழ்க்கையில் ஏதோ ஒன்று அவங்களுக்கு அது பெட்டராக தெரியுது. அவள் வேணா என்னை விட்டுட்டு போயிருக்கலாம், ஆனால் அவள் என்னோட வாழ்ந்த நாட்கள் மட்டும் போயிடலையே. அவளுக்கு அந்த அன்பு கிடச்சிருக்கும், ஆனால் அந்த அன்பை முதல்ல சொன்ன நான் அங்கே இருக்க முடியாது. வாழ்க்கையை கொடுத்துருக்கலாம், ஆனால் காதலுங்கிற முதல் வாழ்க்கையை கொடுத்தது நான் அங்கே இருந்திருக்க முடியாது. எவ்வளவோ துக்கங்களை அவளுடையதை நான் வாங்கியிருக்கலாம், ஆனால் இனிமே அவளுடைய துக்கங்களை வாங்கிறதுக்கு முதல் ஆளாக நான் அங்கே இருக்க முடியாது. நான் நேசித்த அன்பு உண்மைன்னு அவளை புரிய வைக்க முடியாது. அந்த அவசியமும் என்கிட்ட இல்லை. நீ எங்கே போயிருந்தாலும் இன்னொரு வாழ்க்கையோடு தான் வாழ்கிறேன்னு எனக்கு தெரியும். அந்த வாழ்க்கையிலேயாவது யாரோ ஒருவருக்காவது உண்மையா இரு. இனிமே உன்னோட வாழ்க்கையில் என்னோட நினைவுகள் கூட உனக்கு வராது. மீண்டும் இன்னொரு